அஸ்ஸலாமு அலைக்கும். கிட்டத்தட்ட வீடியோவில் சந்திச்சு கொஞ்சம் நாட்கள் ஆகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஊருக்கு தான் தெரியுமே, தமிழ்நாட்டுக்கு அலர்ட் மேலே அலர்ட் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுவும் முக்கியமாக கோயம்புத்தூர் வாசிகள் வந்து கிட்டத்தட்ட மலையில் அப்படி மலையை அவங்க வந்து அன்றாட வாழ்க்கை மாதிரி ஆகிப்போச்சு. சரி, அந்த விஷயத்தை விடுங்க. நம்ம எவ்வளோ இப்போ ஒரு சூப்பரான ஒரு பெனிஃபிட் ஆஃபர் கொடுத்துருக்கு. ஏன்னா நிறையா யூவர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, கஸ்டமர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ப்ரைஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் கொஞ்சம் எங்களுக்கு அஃபோர்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கோசரமே ரவுலா காக்டெயில், அதாவது கோயம்புத்தூருக்கு எப்படி இப்போ ஆரஞ்சு அலர்ட் வந்துருக்கோ அதே மாதிரி நம்ம ரவுலா வியூவர்ஸ்க்கு ஒரு ஆரஞ்சு அலர்ட்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரவுலா காக்டெயில் ஜஸ்ட் ஃபார் 399. ஜஸ்ட் ஃபார் 399 ஆரஞ்சு அலர்ட்டுன்னு சொன்னோம். அந்த ஆரஞ்சு அலர்ட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ காக்டெயில் ஆரஞ்சு கலரில் இருக்குது. ஒரு எல்லாத்தையுமா வந்ததுன்னு பாருங்களேன். இந்த ப்ரைஸ் லிஸ்ட், இப்போ இந்த ப்ரைஸ் லிஸ்ட் நம்மளுக்கு அவசியம் இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரவுலா காக்டெயில் ஆர்டர் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு ரவுலா காக்டெயில் ரெடி ஆயிரும். ப்ரிப்பேர் பண்ணிடுவோம், பக்காவாக அமுச்சு விட்ருவோம். அதே மாதிரி இவங்க 399 கொடுக்குறாங்க, இவங்க ஸ்டாண்டர்டு வந்து மெயின்டைன் பண்ண மாட்டாங்க, அந்த மாதிரிலாம் நினச்சிடவே வேண்டாம். ரவுலா என்றைக்குமே குவாலிட்டிலையும் சரி குவான்டிட்டிலையும் சரி காம்ப்ரமைஸு கிடையாது. அது வந்து நம்மளோட பைலால ஒன்று, காம்ப்ரமைஸ் ஆகிறதே இல்லை. ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் எதுக்கு கொடுக்குறோன்னா, நிறைய வியூவர்ஸ் வந்து அஃபோர்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு பிராண்ட்ஸை நம்ம ஆயில் நம்மளே எடுக்கிறதுனால அந்த ஆயிலை வந்து அந்த தரத்தோடு எடுத்து ஒரு 3 to 4 hours ஸ்டாண்ட் பை நிற்கிற மாதிரி. இப்போ பர்ஃப்யூம் யூசர்ஸ் வந்து ஃபஸ்ட்டு நம்ம பர்ஃப்யூம் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க, அடுத்தடுத்து நம்மள்கிட்ட வந்துடுவாங்கன்னு பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட பர்ஃப்யூமோட குவாலிட்டி அந்த மாதிரி இருக்கும், அதே மாதிரி தரமும் அந்த மாதிரி இருக்கும். பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் இதில் ஏதோ நம்ம பர்ஃப்யூமில் இன்னும் கொஞ்சம் மாற்றங்கள் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சொல்கிறது வச்சு தான் நான் உங்களுக்கு தர முடியும், புரிஞ்சுங்களா? நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை கண்டிப்பாக நான் தருவேன். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஃபர் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 15 to coming 15 நம்பர் 15 to 25 ஆஃபர், ஒரு ப்ரீ ஆஃபர், ஆரஞ்சு அலர்ட் மாதிரி ஒரு ப்ரீ ஆஃபர். அதே மாதிரி மெகா ஆஃபர் வந்து எப்பவுமே நம்ம இயர்லி ஒன்ஸ் டிசம்பரில் வந்து எப்பவுமே ரவுலாவோட ஆனிவர்சரி டைம் கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய ஆஃபர் கண்டிப்பாக கொடுப்போம் எப்பவுமே கஸ்டமர்ஸ்க்கு. ஸோ மறக்காம வியூவர்ஸ், இந்த ரவுலாவோட காக்டெயிலை வந்து நீங்கள் கண்டிப்பாக வாங்குங்க. பர்ஃப்யூமாக தான் கண்டிப்பாக கிடைக்கும். 399 50 ml. நீங்கள் வாங்கக்கூடிய காக்டெயில் வந்து சும்மா எதையோ போட்டு அடிச்சுடுறது இல்லை, பக்காவான கான்சன்ட்ரேட்டில் வரும். கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு 3 to 4 hours கேரண்டியாக இருக்கும். ஸோ வியூவர்ஸ், மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.